சுவைத்து விட்டேன். ஆனால் இப்பொழுது உண்மையாகவே அதை சாப்பிட வேண்டிய அவசியம் கட்டாயம் வந்துவிட்டது. 1000 mg வைட்டமின் சிங்க, ஆயிரமாக போட்டு தாக்கி மில்லியன்ஸ் கணக்கில் வைட்டமின் சியை உள்ளே செலுத்தியிருக்கிறேன். இது ஒரு ஃப்ளேவர் ஸ்ட்ராபெரி, இது ஆரஞ்சு பார்த்தாலே தெரிகிறது. இதையெல்லாம் போட்டு குடித்து மாத்திரை போடுவதற்கு இந்த தண்ணியே மிகவும் ஆரோக்கியமான ஒரு தண்ணீர் மாத்திரையை போடுகிறேன். என்ன ஒரு பாக்கியம், எவர்க்குண்டு இந்த ஸ்லாக்கியம். அல்லேலூயா, கர்த்தருக்கு சோதரம். இன்னும் 2 நாட்களிலே மீண்டும் அது என்ன நிலைமை, மீண்டும் இயல்பு நிலை அடைவோம் என்று நம்புகிறேன். ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். The Lord be with you and bless you, and step into the new year with a new oil of anointing, new Holy Spirit anointing. God is Emmanuel. He is with you all. God bless. Bye-bye. Good night.